இன்றைக்கி சுவையான மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். மட்டன் குழம்பு செய்கிறதுக்காக முதல்ல 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி இது ஸ்லைஸ் மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. 1/2 கிலோ மட்டன் நல்லா சுத்தமாக கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் 2 நறுக்குனது, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மல்லி 2 ஸ்பூன், கரம் மசாலா, கருவேப்பிலை 1 ஸ்பூன், எண்ணெய், உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு 10 நிமிஷம் அப்படியே மூடி ஊற விடுங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் 15 சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2 போட்டு சோம்பு போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம ஊற வச்சுருந்த மட்டனை எடுத்து போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. பிரட்டி மூடி வைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மல்லி 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காய பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கிளறி தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் சேர்த்து, கறிவேப்பிலை கொஞ்சம் மேலே தூவுங்க. தூவி மூடி வச்சிங்கன்னா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகும். மல்லித்தழை தூவி இறக்கி வச்சு பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.